தமிழ் கேட்டில் ஃபார்ம் நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க 2 பல் தலையீத்து கிடாரிங்க. 2 பல்லுங்க தலையீத்து கிடாரிங்க. நல்ல கிடாரிங்க, குணத்துலேயும் சரிங்க, இடத்துலையும் சரி நல்ல கிடாரிங்க. அழகில் மிகச்சிறந்த கிடாரிங்க, நல்ல குணங்க. நீங்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க, எங்கே கை வச்சாலும் ஒன்றும் பண்ணாதுங்க. அந்தளவுக்கு நல்ல தெளிவான குணங்க. மடி கால் எங்கே கை வச்சுனீங்கனாலும் எதுவும் பேசாதுங்க, அந்தளவுக்கு சிறந்த குணங்க. நல்ல மடி வருங்க, மடி பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து வருங்க, மடி நல்லா அடப்பு மடியாக வருங்க. இன்னும் கன்று இன்றைக்கு வந்து 20 நாள் டைம் இருக்குங்க, 15-20 நாள் டைம் இருக்குதுங்க. தீவனம் தண்ணி எதுக்கு எந்த ஒரு தப்பு இருக்காதுங்க. நல்ல மடியால் சுத்தமாக இருக்கும், காம்பு நல்லா அழி வச்ச மாதிரி தனித்தனியாக தெளிவாக இருக்குங்க. இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இது கொடுக்கப்படும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிடாரி இருக்கக்கூடிய இடம் தமிழ் கேட்டில் ஃபார்ம் பல்லடம்ங்க. அனைத்துவர்களுக்கும் வாகன வசதி செய்து தரோமுங்க. பாதுகாப்பான முறையில் மாடல் ஏற்றி பாதுகாப்பான முறையில் கொண்டு வந்து உங்கள் இடத்துல இறக்கி தரோமுங்க. மேற்கொண்டு தகவல் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ் கேட்டில் ஃபார்முக்கு ஆதரவுங்க. நன்றி.